అందరికీ నమస్కారం వணக்கம் అండ్ వెల్కమ్ బ్యాక్ టు yet another episode of States Junction. எல்லா பியூட்டிஸ் கியூட்டிஸ் யாரெல்லாம் இந்த வீடியோ கிளிக் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்குமே வணக்கம், வெல்கம் டு த சேனல். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வாங்க சூப்பராக கதை பேசலாம், நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம். அண்ட் நம்மளுடைய சேனலில் லாட்ஸ் ஆஃப் versatile content ஆல் இன் ஒன் பேக்கேஜஸ் நிறையாவே இருக்குது. ஸோ செக் த பிளேலிஸ்ட். உங்களுக்கு என்னோட கனெக்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னையோட வீடியோ நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா நம்ம சூப்பரான ஒரு ஹேர் கேர் டிப் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிற ஒன் ஆஃப் த ஹேர் கேர் டிப். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோகனட் ஆயில் எடுத்துக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி பத்தஞ்சலி கோகனட் ஆயில் தான் நம்ம ரீசெண்டாக யூஸ் பண்ண, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ நான் அதை வந்து எடுத்துக்கிறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில், வீட்லேயே செக்கில் ஆட்டின கேஸ்டர் ஆயில். ஒன்கேஸ் உங்களுக்கு செக்கில் ஆட்டில் கேஸ்டர் ஆயில் இல்லை அப்படின்னா வந்து ரெடிமேட் கேஸ்டர் ஆயில் உங்களுக்கு ஷாப்ஸில் கிடைக்கிது, இந்த பைசன் பிராண்ட்லாம் கிடைக்கிது. ஸோ நீங்கள் இதுவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தேர்ட் ஆயில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நல்லெண்ணெய். ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் ஃபார் ஸ்கின் அண்ட் ஹேர் வந்து நம்மளுக்கு நல்லெண்ணெய் தான். ஸோ அது வந்து கொஞ்சம் எடுத்துட்டு போகிறோம். ஸ்நானம் செய்து வர கண் எரிச்சல், மண்டை இடி, சரீர உஷ்ணம், முடி உதிர்தல் முதலியன நீங்கி உடல் குளிர்ச்சியாகும். ஃபீல் த டிஃப்ரென்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு 60 rupees 100 ml இது. ஸோ கரிசலாங்கண்ணி எண்ணெய். ஸோ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம் இன்றைக்கி, பிகாஸ் எனக்கு வந்து ஹெட்டேக். ஸோ ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இல்லைனா வந்து ரொம்ப பாடி சூடாகுது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த கரிசலாங்கண்ணி வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த ஆயில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம் இன் திஸ் ஃபார்மேட். அண்ட் ஃபைனலி இந்த ஆயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண மெடிக்கேட்டட் ஆயில். இது என்ன ஆயில்ன்றதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நான் வீடியோ வந்து போட ஆரம்பித்த காலத்தில் போட்டேன் இந்த வீடியோ, மிராக்கிள் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அந்த ஆயிலும் நம்ம இன்க்ளூட் பண்ண போகிறோம். இப்போ எந்த ப்ரொப்போசிஷனில் ஆட் பண்ணணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு எந்த டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்களோ அதில் வந்து 2 whole teaspoons ஆஃப் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அண்ட் செகண்டாக நம்ம வந்து பார்த்தது வந்து விளக்கெண்ணெய். ஸோ விளக்கெண்ணெய் வந்து 1.5 teaspoon விளக்கெண்ணெய் வந்து உங்களுக்கு முடி உதிர்தல்லாம் வந்து ஹேர் ஃபால் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெகுலராக வந்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நம்ம ரொம்ப லார்ஜ் அமௌண்ட் எடுத்துக்க போகிறது வந்து நல்லெண்ணெய் தான். அபவுட் 4 teaspoon வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரவும் மண்டை சூடாகாமல் இருக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக தேய்ச்சிக்கணும். இப்போ நான் எடுத்துக்க போகிறது வந்து கரிசலாங்கண்ணி எண்ணெயும் வந்து 2 tablespoon ஆஃப் கரிசலாங்கண்ணி எண்ணெய் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அது 2 teaspoons வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட சேர்த்து வந்து நான் என்னுடைய மிராக்கிள் ஆயிலும் வந்து 2 teaspoons நான் ஆட் பண்ணினேன். அதை ஆட் பண்ணிவிட்டு டபுள் பாய்லர் மெத்தடில் ஆல்ரெடி தண்ணி விட்டு சூடு பண்ணி வச்சுருந்த பாத்திரத்தில் வந்து இந்த ஆயில் கண்டெய்னர் வந்து நான் ஹீட் பண்ண வைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 to 8 minutes நீங்கள் ஹீட் பண்ணிங்கன்னா நல்லா சூடாகிட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு சூப்பரான ஆயில் மிக்சர் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம அப்ளிகேஷன் பார்க்கலாம். ஒரு காட்டன் பேட் எடுத்துகிட்டு இந்த ஹாட் ஆயிலில் டிப் பண்ணி ரூட்ஸ் வந்து ஒவ்வொன்றா எடுத்து எய்தர் உங்கள் ஃபேமிலி பர்சனோட ஹெல்ப் இல்லைனா வந்து நீங்களே கூட வந்து கோம் பண்ணி ஒவ்வொரு ரூட்ஸாக எடுத்து பொறுமையாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ மெயினாக வந்து நமக்கு மண்டையில் தான் அப்ளை பண்ணணும். கண்டிப்பாக ரூட்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தான் உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்காது அண்ட் ஹேர் க்ரோத்தும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ பொறுமையாக டைம் எடுத்து உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ இதை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு 2 வாட்டிலாம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஹேர் ஃபால்ன்ற ப்ராப்ளமே இருக்காது அண்ட் ஹேர் வந்து எப்போவுமே ஷைனிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிக்சர் தான் வந்து நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எனக்கெல்லாம் வந்து டைம்ன்றது எனக்குன்னு இல்லை, நம்ம மோஸ்ட் ஆஃப் த லேடிஸ்க்கு வந்து டைம், அதுவும் நம்ம தலையில் எண்ணெய் வைக்கும் போது தான் குழந்த அழும், இப்போ ஹஸ்பண்ட் கூப்பிடுவாங்க, சமையலுக்கு லேட் ஆகிடும், இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கும். எனக்கு கண்டிப்பாக புரியுது. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி நம்மளுக்குன்னு நம்ம டைம் எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாகவே ஹேர் ஃபாலுக்கு வந்து ரொம்ப க்யூர் அண்ட் ஹேர் க்ரோத்தும் வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு வாட்டி கையாட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் 1/2 hour to 1 hour வந்து நீங்கள் ஊறட்டும் நல்லா தலையில். நான் வந்து வீக்கெல்லாம் வந்து ஆயில் வைக்க மாட்டேன் தலையில். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் வச்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் எப்படி ஆயில் அப்ளிகேஷன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே சூப்பராக வச்சுக்கிட்டு
1 hour கழித்து நீங்கள் வந்து ஹேர் பாத் எடுத்துக்கலாம். மைல்ட் ஷாம்பு வச்சு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் வந்து ஹேரை வந்து நீட்டாக ட்ரை பண்ணணும். இல்லைனா லேடிஸ்க்கு எஸ்பெஷலி வந்து ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸ், அதாவது கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கப்புறம் வந்து தலை சுற்றுற ப்ராப்ளம்ஸ்லாம் வரதுக்கான மெயின் ரீசன் வந்து நம்ம ஒழுங்காக ஹேர் கேர் எடுத்துக்காதனால தான். முதல்ல ஆற்றிக்கணும், நல்லா ஆற்றிக்கணும். அவசரத்தில் இவங்கெல்லாம் முடிஞ்சிட்டு ஒர்க் பண்ணி தான் வந்து கிடினஸ் ப்ராப்ளம்ஸ்லாம் லேட்டர் ஏஜில் வருது. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் இது. ஸோ மோஸ்ட்லி வந்து நேச்சுரல் வே ஆஃப் ஹேர் ட்ரையிங், அதாவது சன் கீழே உட்காந்து இந்த மாதிரி ஆற்றிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஐ அண்டர்ஸ்டாண்ட் ட்ரூலி ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கட்டும், காலையில் கிளம்புறவங்களுக்குலாம் வந்து ஹேர் ட்ரையர் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் இதெல்லாம் வந்து சண்டேயில் கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. சன்னில் வந்து நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷைனிங் அண்ட் ரொம்ப அப்படியே வந்து முடியெல்லாம் கொட்டவே இல்லை. நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது இந்த ஆயில் யூஸ் பண்ணதுக்கப்புறமா. ஸோ வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது உங்கள் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி ஹேர் க்ரோத் வந்து அமேசிங்காக 2-3 டைம்ஸ்லேயே வந்து நல்ல ரிசல்ட் தெரியுது. இதோட சேர்த்து ஃபியூ இன்டேக்ஸும் நீங்கள் வந்து பெட்டர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஹேர் ஃபாலும் ஹேர் க்ரோத்தும் வந்து நல்லாவே இருக்கும். அது என்னன்றது நான் கம்மிங் வீடியோஸில் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் த வீடியோ. பாய்.